பூமியில நாங்கள் வாழ போற வாழ்க்கை ஒரு கொஞ்ச கால வாழ்க்கை. ඔබ ඇවිල්ලා මේ පොළොවේ ජීවත් වෙන්න යන්නේ සුළු කාලයක්. 35 40 45 50 ஒரு கொஞ்ச கால மனுஷ வாழ்க்கையை இன்னைக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 35 45 50 55 ඒ වගේ සුළු කාලයක් අපි ජීවත් වෙමින් සිටිනවා. இந்த கொஞ்ச கால மனுஷ வாழ்க்கையில මේ සුළු මනුස්සයන්ගේ ජීවිතේලා அழிந்து போகிற மனிதனுடைய வாழ்க்கையில මේ නැති වෙන්නා වූ මනුස්සයන්ගේ ජීවිතේ சமாதானம் இல்லாமல் நிம்மதி இல்லாம மனுஷன் நிம்மதிக்கா அழிந்து அழிவை நோக்கி நடக்கிற இந்த மனுஷ வாழ்க்கையில මනුෂ්‍යය ඇවිල්ලා සමාදානයේ ඔයලා ප්‍රීතිය ඔයලා ජීවත් වෙනා වූ මේ කාලය තුල அழியாத பொக்கிஷமாகிய தெய்வமாகிய இயேசுவின் அன்பை உங்களுக்கு அறிவிக்கிறோம். නැති වෙන්නා වූ ජේසුස් වහන්සේගේ මේ ප්‍රේමය අපි ප්‍රකාශ කරනවා. அவருடைய அன்பு மனுஷனை நேசிக்கிறது. එයාගේ යේසුස් වහන්සේගේ ප්‍රේමය මනුෂ්‍යන්ට නිදාස් කරනවා. அவருடைய அன்பு மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்கிறது. උන්වහන්සේගේ ප්‍රේමය මනුෂ්‍යන්ගේ පාපයට සමාව දෙනවා. அவருடைய அன்பு மனுஷனுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கிறது. උන්වහන්සේගේ ප්‍රේමය මනුෂ්‍යන්ට ආදරයක් දෙනවා. சகோதர சகோதரிகளே, මට ප්‍රේමවන්ත සහෝදර සහෝදරිවරුනි, இந்த நாட்களிலும் சமாதானமான காரியத்தை இந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில் அறிவிக்கும்படியாக நாங்கள் பாரப்படுகிறோம். මේ දවස්වල සමාදාන කාරණාව මේ ජනතාව මැද අපි ප්‍රකාශ කරන්න ඇවිත් ඉන්නේ. இந்த நாட்கள் அநேக வேதனைகளை நெருக்கங்களை போராட்டங்களை எங்கள் ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். මේ දවස්වල අපේ ජනතාවන් ගොඩාක් පීඩාව ප්‍රශ්න වලට මුහුණ දෙමින් සිටිනවා. இந்த பூமியில மனுஷனுடைய வாழ்க்கை நம்பிக்கை இழந்து நம்பிக்கை இல்லாமல் சமாதான குறைச்சலோடு மனுஷர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். මේ පොළොවේවිලා මිනිස්සුවිලා ගොඩාක් සමාදානය නැතුව ප්‍රශ්නින් පීඩාවෙන් ජීවත් වෙන එක අපි දකින්න ලබනවා. இந்த நெருக்கமான நாட்களிலே, මේ පීඩා දවස්වල, இந்த வேதனையான நாட்களிலே මේ කඳුල දවස්වල உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்கு சமாதானத்தை கொடுக்கிற ஜீவனுள்ள நாமத்தை அறிவிக்கிறோம். ඔබගේ ජීවිතයට ඔබගේ අනාගතයට සමාදානය දෙන්නා වූ දෙවියන් වහන්සේගේ නාමය අපි ප්‍රකාශ කරනවා. அவரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. එයා තමයි ජේසුස් වහන්සේ. எனக்கு அருமையான பிள்ளைகளே, මට ප්‍රේමවන්ත දේව இன்னைக்கு දරුවෝ, நம்மில் அநேக நமது பிள்ளைகளை குறித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். නමුත් අපි ගොඩාක් අය අපි දරුවෝ කරුණු කොටගෙන අපි ගොඩාක් දුක් இன்னைக்கு அநேக பிள்ளைகள் போதைப் பொருள் பாவனைகளில் ஒவ்வொரு நாளும் மறித்து போகிறார்கள். ඔබගේ දරුවෝ වෙලා ගොඩාක් බේබද්දයට ඇබේ වෙලා ගොඩාක් අය මැරෙනවා. போதைப் பொருளினால் தங்கள் வாழ்க்கைகளை அநேகர் அழித்துக் கொள்ளுகிறார்கள். මත්පැන් පාවනෙන් ගොඩාක් අය තමන්ගේ ජීවිතේ විනාශ කරගන්නවා. அநேகருடைய வாழ்க்கையில குடி பழக்கத்தை மூலம் தங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொள்ளுகிறார்கள். ගොඩාක් අයගේ තමන්ගේ ජීවිතේ බීලා නාශ කළා ජීවිතේ විනාශ කරගන්නවා. மனுஷ வாழ்க்கையிலே மனுஷனால் விட முடியாத அநேக பாவ சாப நெருக்கம் வேதனைகள் இன்னைக்கு மனுஷனின் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் அதை அழித்துக் கொண்டிருக்கிறார். මනුෂ්‍යයන්ගේ ජීවිතේ තමන්ට අතහැරෙන්න බැරි පාපයෙන් ඔහු ජීවත් වෙලා ගොඩාක් තමන්ගේ ජීවිතේ විනාශයටපත් කරගන්නවා. ஒரு தற்கால சந்தோஷத்துக்காக இன்னைக்கு மனுஷன் பாவமான காரியங்களின் ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார். සුළු කාල ජීවිතයක ඒ සතුටට ඔහු ඇබේ වෙලා ගොඩාක් තමන්ගේ ජීවිතය ඔහු විනාශ කරමින් සිටිනවා. இதை சுற்றி பார்ப்போம் என்று சொன்னால் අපි මේ වටේ පිටා බැලුවොත් நம்மில் அநேக நமது பிள்ளைகளை குறித்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறோம். අපි ගොඩාක් අය තමන්ගේ දරුවෝ ඉතාලගෙන අපි කඳුළු සලනවා. ஐயோ, என்னுடைய மகனுடைய வாழ்க்கையில் இருந்து போதைப் பொருள் பாவனையில் இருந்து அவனை யாராலும் விடுவிக்க முடியாதா? අයියෝ මගේ පුතාව බේබදුකමින් බීමත්කමින් එයාව නිදහස් කරන්න කවුරුත් නැහැ නේ කියා. ஐயோ, என் பிள்ளையுடைய வாழ்க்கையில் இருந்த பாவ சாபங்களில் அவர்களை விடுவிக்க யாருமே இல்லையா? අයියෝ මගේ පුතාගේ ජීවිතේ එයාගේ සාපයෙන් පාපෙත් ඉඳලා එයාව නිදහස් කරන්න කවුරුත් නැහැ නේද? இப்படிப்பட்ட காலங்களை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் பிள்ளைகளே. මේ වගේ කාලය තුල අපි ඔබට ප්‍රකාශ කරනවා. உன் வாழ்க்கையின் வேதனையை, சாபங்களை, அடிமைத்தனங்களை, பாவங்களை விட முடியாத எல்லா விதமான பிசாசின் கட்டுக்களை விடுதலையாக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் முடியும். ඔබගේ ජීවිතේ තියෙනා වූ පාපයෙන් සාපයෙන් බීමත්කමින් අපේකමින් වාල්කමින් නිදහස් කරන්න යේසුස් වහන්සේ ජීවමානව ඉන්නවා. இயேசுவுக்கு மதம் கிடையாது. යේසුස් වහන්සේට ආගමක් නැහැ. இயேசு கிறிஸ்துவுக்கு ஜாதி கிடையாது. යේසුස් වහන්සේට ජාතියක් නැහැ. இயேசு கிறிஸ்து உயர்ந்தவன், தாழ்ந்தவன், படித்தவன், படிக்காதவன் என்று எந்த பிரிவினைகளும் கிடையாது. යේසුස් වහන්සේට උසස් අය පහත් අය කියලා එහෙම වෙනසක් නැහැ. இந்த பூமியில வந்த எல்லா மனுஷரையும் அவர் நேசிக்கிறார். මේ පොළොවෙන් ජීවත් වුණා වූ හැම මිනිසෙකුටම උන්වහන්සේ ආදරය කරනවා. உங்களை நேசிக்கிறார் பிள்ளைகளே. ඔබටත් ආදරය කරනවා. உங்கள் பிள்ளைகளை நேசிக்கிறார். ඔබගේ දරුවන්ටත් ප්‍රේම කරනවා. குடும்பத்திலே இருக்கிற பிரிவினைகளை, வேதனைகளை மாற்ற அவர் நோக்கமுள்ள தெய்வமாய் இருக்கிறார். ඔබගේ ජීවිතයේ තියෙන මේ ප්‍රශ්නේ නැති කරන්න උන්වහන්සේ ජීවමානව සිටිනවා. வார்த்தை தெளிவாய் சொல்கிறது. වචනේ පැහැදිලිව වාසනවා. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, ක්ලේශ වෙන්නා වූ බර උසුලනා වූ සියල්ලනි, நீங்கள் எல்லாரும் என்னடைக்கு வாருங்கள். ඔබ සියල්ලනි මාවතට ඉන්න. நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிறேன். මම ඔබට සාමය දෙන්නේ කියලා. யார் வருத்தப்பட்டு பாரத்தோடு
துக்கத்தோடு வேதனையோடு இருக்கிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கையில இளைப்பாறுதலை, சமாதானத்தை, சந்தோஷத்தை, விடுதலையை கொடுக்க அந்த தெய்வத்தால் முடியும். ඔබගේ කීදෙනෙක් වේසනලා මානසිකලා සිටිනවද? ඔබගේ ජීවිතයේ දිවෙන් මාස නිදාස දෙන්න වාසි ජීවමානව සිටිනවා. பிள்ளைகளை விட முடியாத பாவ அடிமைத்தனத்திலிருந்து தெய்வத்தால் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். දරුවනි ඔබට අතාරින්න බැරි පාපයෙන්, අපේකමෙන්, වාල්කමෙන් ඉඳලා දිවෙන් වාස නිදාස දෙන්න පුළුවන්. விட முடியாத குடி பழக்கத்தோடைய வாழ்க்கையில விட்டு குடும்பத்துக்காக ஒரு ஆசீர்வாதமான தகப்பனாக தாயாக நீ வாழ்வதற்கு அந்த தெய்வத்தால் உனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ඔබ තමන්ගේ ජීවිතේ වෙනස් වෙලා ඔබගේ ජීවිතේ ඉඳලා නිදාස් වෙලා හොඳ ජීවිතයක් ගත කරන්න උන් වාසයට පුළුවන්. விட முடியாத போதைப் பொருள் பாவனைகள், ඔබගේ ජීවිතේ අතාරින්න බැරි වාල්කම්, விட முடியாத அடிமைத்தனங்கள், අතාරින්න බැරි වාල්කම්, இது எல்லாவற்றிலும் அவர் உங்களை விடுதலையாக்க முடியும். මේ සියලු දේවලින් වාසය නිදාස් කරන්න බලවත්. பரிசுத்தமுள்ள வேதாகமத்தில் வார்த்தை சொல்கிறது, උතුම් බයිබලයේ වචනේ කියනවා பாவத்தின் சம்பளம் மரணம் என்று. පාපයේ කුලිය මරණය කියලා. மனுஷன் பாவத்திலே வாழ்ந்து வாழ்ந்ததன் முடிவு அவன் மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறான். මනුෂ්‍යන්ගේ පාපයේ එහෙම ජීවත් වෙලා යනකොට යාවිලා අන්තිමේට මරණයටපත් වෙනවා. அதாவது உங்களுடைய ஆத்துமா அழிந்து போய்விடும் பிள்ளைகளே. ඔබගේ ආත්මය නැති වෙලා යනවා දේව දරුවනි. இந்த பூமியில நம்ம வாழ போற வாழ்க்கை ஒரு கொஞ்ச கால வாழ்க்கை. ඔබ ඇවිල්ලා මේ පොළොවෙන් ජීවත් වෙන්න යන්නේ සුළු කාලයක්. 35 40 45 50 50 ஒரு கொஞ்ச கால மனுஷ வாழ்க்கைய இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 35 45 50 55 ඒ වගේ සුළු කාලයක් අපි ජීවත් වෙමින් සිටිනවා. இந்த கொஞ்ச கால மனுஷ வாழ்க்கையில මේ සුළු මනුස්සයන්ගේ ජීවිතය වෙලා அழிந்து போகிற மனிதனுடைய வாழ்க்கையில මේ නැති වෙන්නා වූ මනුස්සයන්ගේ ජීවිතේ சமாதானம் இல்லாமல் நிம்மதி இல்லாம மனுஷன் நிம்மதிக்காக அழிந்து அழிவை நோக்கி நடக்கிற இந்த மனுஷ வாழ்க்கையில මනුෂ්‍යය ඇවිල්ලා සමාදානයේ ඔයලා ප්‍රීතිය ඔයලා ජීවත් වෙනා වූ මේ කාලය තුල அழியாத பொக்கிஷமாகிய தெய்வமாகிய இயேசுவின் அன்பை உங்களுக்கு அறிவிக்கிறோம். නැති වෙන්නා වූ ජේසුස් වහන්සේගේ මේ ප්‍රේමය අපි ප්‍රකාශ කරනවා. அவருடைய அன்பு மனுஷனை நேசிக்கிறது. එයාගේ යේසුස් වහන්සේගේ ප්‍රේමය මනුෂ්‍යන්ට නිදාස් කරනවා. அவருடைய அன்பு மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்கிறது. උන්වහන්සේගේ ප්‍රේමය මනුෂ්‍යන්ගේ පාපයට සමාව දෙනවා. அவருடைய அன்பு மனுஷனுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கிறது. උන්වහන්සේගේ ප්‍රේමය මනුෂ්‍යන්ට ආදරයක් දෙනවා. பிள்ளைகளே, දරුවනි உங்கள் பாவங்களை விட்டு நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். ඔබගේ පාපයේ ඉඳලා ඔබ නිදාස් වෙන්න යුතුයි. பாவம் உள்ள வாழ்க்கை உனக்கு சமாதானத்தை கொடுக்காது. ඔබගේ පාපයේ ජීවිතය වෙලා ඔබට සමාදානය දෙන්නේ නැහැ. நாங்க எங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறோம், பிரயாசப்படுறோம், අපිත් අපේ ජීවිතේ ගොඩක් මාංශ වෙනවා, ගොඩක් දුක් වෙනවා. ஓடி ஓடி உழைக்கிறோம். අපි ඇවිල්ලා දුවලා අම්බ කරනවා. எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு ஓடி ஓடி உழைக்கணும்? ඇයි මේ මෙච්චර දුව අපි වේස මාංශ වෙලා අම්බ කරලා අම්බ කරන්න ඕනේ? நாங்க சந்தோஷமா இருக்கணும், சமாதானமா இருக்கணும், வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும்ன்றதுக்காக தான். අපි සමාදානයෙන් සතුටින් ප්‍රීතියෙන් ජීවත් වෙන්න ඕනේ කියලා තමයි අපි මාංශ වෙන්නේ. ஆனா நாங்க எவ்வளவு உழைச்சாலும் சம்பாதிச்சாலும் எங்களோட வாழ்க்கையில சந்தோஷமோ சமாதானமோ நிம்மதியோ இருக்கிறது இல்ல. නමුත් අපි කොච්චර මාංශ වෙලා වැඩ කරාත් අම්බ කරාත් අපේ ජීවිතේ සමාදානයක් නැහැ. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? මේකට මොකද්ද මේකේ ප්‍රතිඵල? எங்களோட வாழ்க்கையில இருக்கிற பாவமும் சாபமும் தான். මේ අපේ ජීවිතේ සමාදානෙ නැති අපේ ජීවිතේ තියෙන පාපයයි සාපයයි තමයි ඒකට හේතුව. எங்களோட வாழ்க்கையில இருக்கிற பாவம் எங்களோட பிள்ளைகளுக்கு அது சாபமா மாறுது. අපේ ජීවිතේ තියෙනා වූ පාපය අපේ දරුවන්ට ඒක සාපයක් ලෙස මාරු වෙනවා. எங்களோட மூதாதையர் செய்த பாவம் எங்களோட வாழ்க்கையில சாபமா மாறுது. අපේ පරම්පරාව කරපු පාපය අපේ ජීවිතේට ඒක සාපයක් වෙනවා. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பாவமோ சாபமோ இருந்தா அவன் நிம்மதியாகவோ சந்தோஷமாவோ சமாதானமாவோ இந்த பூமியில வாழவே முடியாது. එක් මනුස්සයෙක්ගේ ජීවිතේ පාපයක් සාපයක් තිබුණා නම් එයාට සමාදානයේ යුක්ත ජීවත් වෙන්න බෑ. இதுல இருந்து நாங்க விடுவிக்கப்படுவதற்கு ஒரே வழி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. මේ සාපෙන් පාපෙක් ඉඳලා අපි නිදහස් වෙන්න එකම මාර්ගය ජේසුස් වහන්සේ විතරයි. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது நம்மளுடைய பாவங்களையும் சாபங்களிலும் இருந்து எங்களை விடுவித்து நாங்க சமாதானமா வாழ்றதற்காக தான். යේසුස් වහන්සේ මේ ලෝකෙට ආවේ මේ ලෝකේ උත්ථාන උනේ අපිව පාපයෙන් සාපයෙන් නිදහස් කරන්නයි. அருமையான பிள்ளைகளை உங்களுக்கு நான் ஒரு விஷயம் ஜெபம் பண்ண விரும்புகிறோம். මගේ ප්‍රේමවන්ත දරුවනි ඔබ වෙනුවෙන් යාත්‍රා කරන්න යනවා. எங்கள் ஜனங்களுடைய வாழ்க்கை சொல்லிக்க வேண்டும். අපේ ජනතාවගේ ජීවිතේ ඒක හොඳ සමාදානයේ ජීවිතයක් වෙන්න ඕනේ. எங்கள் ஜனங்களுடைய வாழ்க்கை விடுதலை உண்டாக வேண்டும். අපේ ජනතාවගේ ජීවිතේ අපිට නිදහසක් ලැබෙන්න ඕන. பிள்ளைகளே, දරුවනි இன்றைக்கு அந்த விடுதலைக்காக நாங்கள் ஜெபிக்க මේ விரும்புகிறோம். අද දවසේ නිදහස වෙනුවෙන් අපි යාත්‍රා කරන්න நீங்கள் යනවා. எந்த இடத்துல இருந்தாலும் ඔබ කොයි ස්ථානයේ සිටියත් இருதயத்துல ඔබ අදවතේ ஜெபிக்கிற நேரத்துல අපි යාත්‍රා කරන වෙලාවේ அவரை நினைத்துக் கொள்ளுங்கள். උන්වහන්සේව සීකර ගන්න. ஜெபம் பண்ணும் பொழுது අපි යාත්‍රා කරද්දී ஆண்டவரே எங்களுக்கு ஒரு விடுதலையை தாருங்கள் என்று சொல்லுங்கள். ජේසුනි අපිට සැබෑ නිදහසක් දෙන්න කියලා කියන්න. கட்டாயம் உன் வாழ்க்கை
மாறும் அம்மா. අනිවාර්යයෙන්ම ඔයාගේ ජීවිතේ මාරු වෙනවා. கட்டாயம் உன் வாழ்க்கையின் துக்கம் நீங்க ஒரு விடுதலை கிடைக்கும் மகனே. අනිවාර්යයෙන්ම ඔබගේ ජීවිතේ වෙනස් වෙලා ඔබගේ ජීවිතේට සමාදානයක් ඇති වෙනවා. ஹalleluya ஆண்டவரே சுவாமி அப்பா எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான நல்ல தகப்பனே இந்த நாளிலும் கூட ராஜா දෙවියන් වහන්සේට ஆண்டவரே இந்த நாளிலும் கூட சுவாமி දෙවියන් වහන්සේගේ නාමය අද දවස වෙන உம்முடைய சத்தத்தை கேட்ட ஒவ்வொரு இருதயங்களிலும் நீர் பேசுவீராக ராஜா මේ මොහොතේ ස්වාමීන් වහන්සේ මේ ගත්ත සෑම දෙයකම ඔබ වහන්සේ කතා කරන සේක